my dear friends and families, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா மட் ஸ்லைமோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அப்புறம் இது கூட நான் கொஞ்சம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி இது கூட கொஞ்சம் விளையாண்டேன். ஃபர்ஸ்ட் இது எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த ஸ்லைமை நான் அந்த கண்டெய்னர்ல இருந்து எடுக்கும்போது இது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா ஆர்விஸ் பால் இருக்கும்ல, அது தொடுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. அது எடுக்கும்போது அப்படியே பிஞ்சு விழுந்துருச்சு பாதி பாதியாக. அப்புறம் நான் கொஞ்சம் விளையாட கொஞ்சம் நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த ஸ்லைம் பார்க்கும்போதே தெரியும், இது வந்து கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்குது. இது கூட விளையாடுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஜெல்லி ஸ்லைம் மாதிரி இல்லை. இது கூட நான் இப்போ வந்து லிப்ஸ்டிக் இருக்குல்ல, அது வந்து பிங்க் கலர் லிப்ஸ்டிக்கை இது கூட நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதை நைஃப் யூஸ் பண்ணி கொஞ்சமாக கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இது கூட நான் மிக்ஸ் பண்ணுறேன். இது கூட வந்து லிப் பாம் ரெட் கலர் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அது அப்புறம் லிப்ஸ்டிக் அது ரெண்டத்தையும் வந்து ஸ்லைமோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண அந்த லிப்ஸ்டிக்கோட கலர்லாம் வந்துட்டு என்னோடய கையிலையும் பேக்ரவுண்ட்லேயும் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து அது வந்துட்டு ஸ்லைம் வந்துட்டு மட் ஸ்லைம் இழுத்தா ஒரு மாதிரி பிஞ்சு விழுந்துச்சுல. இப்போ வந்து இதை வச்சு விளையாடும்போது அது ஜெல்லி ஸ்லைம் மாதிரியே இருந்தது. சூப்பராக இருக்குது. லிப்ஸ்டிக் மட்டும் கொஞ்சம் கட்டியாக அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அதை நல்லா மிக்ஸ் பண்ண கொஞ்சமாக கரைஞ்சது. அப்புறம் ஒரு சில லிப்ஸ்டிக் கட்டியாக இருந்தது வந்து விளையாட கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருந்தது வந்து கிறிஸ்டல் கிளியர் ஸ்லைமாக இருந்தது. இப்போ அதை பார்க்க வந்து ஜெல்லி ஸ்லைம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த லிப்ஸ்டிக்கோட கலர்லாம் இந்த ஸ்லைமில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு அது வந்து நம்ம இழுத்த உடனே அது வந்துட்டு பிஞ்சு கீழே விழுந்தது. ஆனால் இப்போ அப்படியே ஜெல்லி ஸ்லைம் மாதிரி அப்படியே நம்ம எவ்வளோ தூரம் இழுத்தாலும் அது அப்படியே வருது. இதுவும் விளையாட நல்லா தான் இருந்தது. நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சில திங்ஸ்லாம் ஆட் பண்ணி விளையாடலாம். நான் இதில் வந்துட்டு பீட்ஸ் இருக்குல்ல, கோல்டு கலர் ஒயிட் கலர் ரெண்டுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணேன். அந்த பீட்ஸோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த ஸ்லைமையும் பீட்டையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த பீட் எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்லைமோட நல்லாவே மிக்ஸ் ஆகிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் விளையாட என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பீட்ஸுமே கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு ஒன்றா. ஆனால் எல்லாமே விழலை, ஒன்றா விழ ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லைம் வந்துட்டு இந்தளவுக்கு கையில் ஒட்டவே இல்லை. ஆனால் இப்போ இந்த ஸ்லைம் வந்து எல்லாம் நல்லா கையில் ஒட்டுது, ஜெல்லி மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லைம் வந்து தொடும் போது ஆர்பிஸ் பாலை தொடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் இப்போ அந்த ஸ்லைம் வந்து தொடும் போது அந்த மாதிரி இல்லை, ஜெல்லி ஸ்லைம் மாதிரியே இருக்குது. இந்த விளையாட அதில் இருக்க பீட்ஸ் எல்லாம் ஒன்றா கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது கூட விளையாடுறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் பீட்ஸ் இருக்குது. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட வந்துட்டு கிளிட்டர் ஆட் பண்ண போகிறோம், ஒயிட் கலர் கிளிட்டர். நான் என்ன நினச்சேன்னா, அந்த கிளிட்டர் இந்த கிளிட்டர் ஃபஸ்ட்டு கொட்டின உடனே எப்படி எஃபெக்ட் இருந்ததோ அதே மாதிரி இது கூட மிக்ஸ் பண்ணாலும் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது அப்படி இல்லை, அது நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு அந்த ஸ்லைமோட. அடுத்து இன்னொரு ஸ்லைம் இருக்கா, அதை வச்சு நம்ம அடுத்து இதில் என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லோ கலர் மட் ஸ்லைம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நான் வந்து காம்பேக்ட் பவுடர் ஆட் பண்ண போகிறேன். இந்த காம்பேக்ட் பவுடர் வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால் அந்த காம்பேக்ட் பவுடரில் வந்து சிந்திடுச்சு. சரி, இதை வந்து ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சேன். இப்போ நான் இதை வந்துட்டு இந்த ஸ்லைம் கூட ஆட் பண்ணுறேன். இதில் இருக்க காம்பேக்ட் பவுடர் எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். இது மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தது இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஸ்லைம் மாதிரியே இல்லை, க்ளே மாதிரியே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து இழுத்து அப்படியே பிஞ்சிடுது, உடையிற மாதிரி அதாவது கொஞ்சம் இழுக்கிற ஷேப்க்கு வந்தது. ஆனால் இது கொஞ்சம் கூட வரல, உடனே அப்படியே இது பிஞ்சிடுது. இழுத்து விளையாட முடியாது. மற்றபடி இதை வந்து நம்ம அப்படியே வச்சு விளாண்டுக்கலாம். ஆனால் இது பார்க்க வந்து ஸ்லைம் மாதிரி இல்லை, க்ளே மாதிரி தான் இருந்தது. அடுத்து இது கூட வந்துட்டு லிப்ஸ்டிக், ஸ்கின் கலரில் இருக்க லிப்ஸ்டிக் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இந்த லிப்ஸ்டிக்கை வந்துட்டு இந்த ஸ்லைம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு அந்த ஸ்லைம் வந்துட்டு டக்குன்னு லிப்ஸ்டிக் வந்து ஓரளவுக்கு அதோட வந்து மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ஆட் ஆகவே இல்லை, மிக்ஸ் ஆகவும் இல்லை. அது வந்து விளையாடும் போது வந்துட்டு க்ளே மாதிரி தான் இருந்தது, ஸ்லைம் மாதிரியே இல்லவே இல்லை. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இது கூட கிளிட்டர் ஆட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரோஸ் கலர் கிளிட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணேன். இதில் வந்து நல்லாவே தெரிஞ்சது அந்த கிளிட்டர் ஆட் பண்ணியிருக்கிறது. ஆனால் அதில் வந்து கிளிட்டர் ஆட் பண்ணது தெரியவே இல்லை. இதுலேயுமே கிளிட்டர் வந்து நான் நினச்ச மாதிரி அந்தளவுக்கு தெரியலை, ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அடுத்து வந்து இது கூட ஸ்டோன் மிக்ஸ் பண்ணேன். ஸ்டோன் கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடும் போது அதில் எப்படி பீட்ஸ் கீழே விழ ஆரம்பிச்சதோ அதே மாதிரி இதுலேயே ஸ்டோன் கீழே விழ ஆரம்பிச்சது.
சரி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டேன். அடுத்து இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கிளிட்டர் ஆட் பண்ணுறேன். கோல்டு கலரில் இருக்க கிளிட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது க்ளே மாதிரி தான் இருந்தது. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணோம்ல அந்த ஜெல்லி மாதிரி ஸ்லைம் மிக்ஸ் பண்ணோம்ல அது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. சரி அதில் வந்து நம்ம ஒயிட் போட்டனால தான் தெரியல, இந்த கோல்டு கலர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அது வந்துட்டு ஃபுல்லாகவே அதோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. கோல்டும் பிங்க்கும் மிக்ஸ் ஆகி ரெட் கலர் மாதிரி அதே மெட்டாலிக் கலர் ரெட் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்பவே இந்த கலரும் பிடிச்சிருந்தது, இந்த ஸ்லைமும் பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து அந்த ஸ்லைமை விட இந்த ஸ்லைம் தான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால இது கூட தான் ரொம்ப நேரம் விளையாண்டேன். விளையாட என்ன ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து பீட்ஸ் எல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இது நல்லா இருந்தது. அதனால நான் இது கூடவே விளையாண்டுட்டு இருந்தேன். அடுத்து வந்துட்டு இப்போ நான் இந்த 2 இது செஞ்சல, இது வந்து ரொம்ப லிக்விடாக ஜெல்லி மாதிரி இருக்குது. அது ரொம்ப கட்டியாக ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கல. இது 2த்தையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு நினச்சி இது 2த்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணது என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப அந்தளவுக்கு இது வந்து ஜெல்லி மாதிரி மாறலைனாலும் ஓரளவு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் வந்துட்டு ஜெல்லி மாதிரின்ற கொஞ்சம் வந்து லூஸாக தான் இருந்தது. எனக்கு வந்து இந்த 3 ஸ்லைமில் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோம்ல அந்த ஸ்லைம் தான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. கலரும் கூட ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இது 3ல் எது பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஸ்லைமை வந்து நார்மலாக எப்போ விளையாடுற மாதிரி விளையாடாமல் இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விளையாண்டு பாருங்கள். ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. பை. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.